வணக்கம். இன்னைக்கு பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், தேவையான அளவு உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் பெப்பர் பவுடர், நெய், ஆயில். இப்போ பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். பேன்ல கொஞ்சம் ஆயில், கொஞ்சமா நெய், ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நாம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுல ஆல்ரெடி நான் உப்பு ஆட் பண்ணிட்டேன். நம்ம பெப்பர் சிக்கன் செய்ய போறோம், அதனால காரம் மட்டும் ஆட் பண்ணோம். அதுக்குதான் நம்ம பெப்பர் பவுடர் இதோட ஆட் பண்ணா போதும். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஆயில் நீங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, ஏன்னா நாம இது தண்ணியெல்லாம் ஆட் பண்ண போறதில்ல. இது ஃபுல்லா குக் ஆகிறது இந்த ஆயிலும் சிக்கன்ல இருக்க தண்ணியிலுமே வந்துட்டு இது குக் ஆயிரும். குக் ஆகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். நீங்க வந்து ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸ் சிக்கனை வந்து நாம திருப்பி விட்டா மட்டும் போதும். பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை சிம்ல வச்சுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சிருங்க. நம்ம ஒரு 20 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிட்டோம். நாம ஊத்தின ஆயில் எல்லாமே திரும்பவும் எல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இதுல நான் எதுவுமே ஆட் பண்ண கிடையாது, வெறும் பெப்பர் மட்டும் தான் ஆட் பண்ணிருக்கேன். இது ரொம்ப நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்பைசியான டிஷ். இது உங்க வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மேலே கருவேப்பிலை தூவி இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை மூடி வச்சிருங்க. அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர்லாம் அப்படியே அந்த இருக்கிற ஹீட்லேயே சிக்கன்ல இறங்கிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்ட கருவேப்பிலாம் இருந்த ஹீட்லேயே நல்லா குக் ஆகி அதோட ஃப்ளேவர் நல்லா இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மறக்காம இதை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.